Children, today we are going to see in this atmosphere the another topic, that is about the clouds. What are the type of clouds that we are going to see about that? So usually clouds are classified. How it is classified according to their height, according to their height. Okay, so clouds are vandu nama eppadi vandu adha pirikkalam classify pannalam appdin pathina adoda height vechu da nama these type of clouds appdin solita sollalam. So according to their height, so andha maadhiri according to height pathina first one is the high cloud. High cloud eppadi paatha, that is 6 to 20 kilometers height. So in the 6 to 20 kilometers height la ulla ellame all are comes under the high clouds. Okay, then next is middle cloud. This is from 2.5 to 6 kilometer height. Okay, then third one is the low cloud. So this is from ground surface to 2.5 kilometer height. So in this way clouds are classified. So clouds eppadi classify pandroma, clouds are classified eppadi classify pandrom according to their height, adoda height prakaram da nama clouds ah vandu classify pandrom. So first if you take the high cloud, so the high cloud eppadi irukku 60 to 20 kilometers varaiku adu high clouds. Okay, middle cloud na 2.5 to that is 6 kilometer height. Then low cloud is, that is from ground surface to 2.5 kilometer height. These are the types of heights. Now we are going to see one by one. First one is about the high clouds. So the high clouds, in that first one is the cirrus. What is that? Cirrus. Idu eppadi irukuma, detached clouds in the form of delicate fibrous silky filament. Okay, formed at a height or at the high sky, that is from 8000 meter to 12000 meter. So in the height la irunda are called cirrus clouds. So in the height la vandu in the clouds irundadna endha mari clouds, detached cloud in the form of delicate fibrous silky filament, oru melliya ilai pondra ulla oru, that is clouds. Okay, வெண்மையான மெல்லிய இழை போன்றது இருக்குமா அந்த கிளவுட்ஸ், அதுதான் என்னதுமா டிட்டாச் கிளவுட்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் டெலிகேட். ரொம்ப டெலிகேட்னா ரொம்ப மெலிசா, அப்படியே மெல்மையாக இருக்குமா, மெலிகேட் ஃபைப்ரஸ் சில்கி ஃபிலமெண்ட், ஒயிட் கலரில் இருக்கிற ஒரு ஒரு இழை போன்ற சில்க் போன்ற ஒரு ஃபிலமெண்ட் மாதிரி இருக்கிற ஒரு கிளவுடு. ஸோ அது எந்த ஹைட்ஸில் இருக்கும், 8000 டு 12000 மீட்டரில் இருக்குமா, அப்படி இருக்க அந்த clouds are called, that is cirrus clouds. Okay, these clouds are dry. எப்படி இருக்குமா, இது
ட்ரையாக இருக்கும். அதனால் இந்த கிளவுட்ஸால் எந்த ரெயின்ஃபாலும் நமக்கு கொடுக்க முடியாது, மழையை கொடுக்க முடியாது. ஸோ டு நாட் கிவ் ரெயின்ஃபால். ஸோ டு நாட் கிவ் ரெயின்ஃபால். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஒன் சிரஸ் எப்படி இருக்கும், டிட்டாச்ட் கிளவுட் இன் த ஃபார்ம் ஆஃப் டெலிகேட், மெல்லிய வெண்மையான இழை போன்ற ஒரு கிளவுட்ஸ். ஓகே, எந்த ஹைட்டில் இருக்கும், 8,000 meters to 12,000 meters இருக்கும், அதுக்கு பேர் சிரஸ். இது வந்து ட்ரையாக இருக்கிறதுனால, இதில் ஈரப்பதமே இல்லாதனால இந்த கிளவுட்ஸில் என்ன பண்ணாது, மழையை கொடுக்காது. ஸோ திஸ் இஸ் வத்தி சிரஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் அபவுட் தி சிரோ சிரோ cumulus. The cirrocumulus, how it will be, they are white patched, white color la ulla or patches madri irukum, and sheet or layers composed of, adula enna irukum, composed of ice crystals. ஓகே, ஸோ இந்த சிரோக்யூமுலஸ்ங்கிறது இந்த ஹை லெவல் கிளவுட்ஸில் அது ஒரு டைப்பு. ஸோ அது எப்படி இருக்கும், தே ஆர் ஒயிட் பேச்சஸ், வெள்ளை கலரில் அப்படியே திட்டு திட்டாக ஒரு ஷீட் மாதிரி, ஓகே, விரிப்பு மாதிரி இருந்து அது எப்படி இருக்குமா, ஒயிட் பேச்சஸ் ஷீட் ஆர் லேயர், அடுக்கடுக்காக. ஸோ இந்த மாதிரி வெள்ளையாக திட்டுக்களாக ஷீட் மாதிரி அடுக்கடுக்காக இருக்குமா. ஸோ அது எது கம்போஸ்ட், அதில் என்ன இருக்கும், இட் கம்போஸ்ட் ஆஃப் ஐஸ் கிறிஸ்டல்ஸ், அப்படியே அந்த பனி கட்டிகள் மாதிரி இருக்குமா, ஐஸ் கிறிஸ்டல்ஸ். ஸோ இந்த மாதிரி உள்ளது தான் இந்த சிரோ கியூமுலஸ், இந்த ஹை கிளவுட்ஸில். ஓகே, தென் நெக்ஸ்ட் இஸ் அபவுட் தி சிரோ ஸ்ட்ராட்டஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் தி சிரோ ஸ்ட்ராட்டஸ். சிரோ ஸ்ட்ராட்டஸ் ஹவு திஸ் வில் பி, இது எப்படி இருக்குமா, ஸ்மூத் Milky transparent, whitish clouds composed of tiny crystals, ice crystals. ஸோ இந்த தேர்ட் ஸ்டேஜ் ஹை கிளவுட்ஸில் அடுத்த ஒரு கிளவுட்ஸ் சிரோ ஸ்டாட்டஸ். இது எப்படி இருக்குமா, அப்படியே சாஃப்டாக மென்மையாக பால் போன்ற வெண்மையுடைய மிற, ஒரு கண்ணாடி போன்ற ஒரு கிளவுட்ஸ். ஓகே, எப்படி இருக்குமா, பால் போல் வெண்மையாக அப்படி இருக்குமா, அது மாதிரி அந்த கண்ணாடி எப்படி இருந்தால் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா, ஸ்மூத்தாக. ஸோ திஸ் இஸ் வாட் ஆர் சிரோ ஸ்டேட்டஸ். ஸோ இந்த ஸ்டெரோட் ஸ்டேட்டஸ் கிளவுட்ஸ் கம்போஸ்ட் ஆஃப், அது என்ன கலந்து எப்படி இருக்கும், அது டைனி ஐஸ் கிறிஸ்டல், அது வந்து ஐஸ் கிறிஸ்டல்ஸாக இருக்கும். இது வந்து டைனியாக சின்ன சின்ன ஒரு ஐஸ் கிறிஸ்டல்ஸ், பனி துகள்களாக இருக்குமா. So this is about the high clouds. Next we'll see about the next one, middle clouds. Okay, next is middle clouds. So the middle clouds vandu eppadi irukona, first vandu alto stratus. So the alto stratus eppadi irukona, thick sheet of grey or blue colored, grey or blue colored clouds in uniform appearance consisting frozen water droplets. So இது எப்படி இருக்குமா, thin sheet, ஒரு தின்னா அப்படியே விரிச்ச ஒரு ஷீட் மாதிரி, ஓகேவா. ஸோ மெல்லிய விரிப்பு மாதிரி, அது என்ன கலர் இருக்கும், அந்த மெல்லிய விரிப்பு இருக்க மாதிரி இருக்கிறது, கிரேவும் இல்லை ப்ளூ கலராக இருக்குமா,
ப்ளூ கலரில் இல்லை கிரே கலரில் மெல்லிசாக விரித்த ஒரு விரிப்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த க்ளவுடு, அது எப்படி இருக்கும்? யூனிஃபார்ம் அப்பியரன்ஸ், எல்லாம் ஒரே மாதிரி தான் அதோட அப்பியரன்ஸ் வந்து இருக்கும். ஓகே, தட் வில் கன்சிஸ்ட் ஆஃப், அது எப்படி இருக்கும், அந்த க்ளவுட்ஸில் ஃப்ரோசன் நல்ல உறைஞ்ச அந்த தண்ணி ட்ராப்லெட்ஸ், நீர் துளிகள் மாதிரி அதில் இருக்குமா? எப்படி உறைஞ்சி போன நீர் துளிகள், வாட்டர், ஃப்ரோசன் வாட்டர் ட்ராப்லெட்ஸ் தான். அப்படி இருக்கிறது தான் இந்த ஆல்டோ ஸ்ட்ராட்டஸ். ஹவு த திக் ஷீட் ஆஃப் கிரே, திக் ஷீட், ஒரு விரித்த விரிப்பு கிரே ஆர் ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி இருக்குமா அந்த க்ளவுட்ஸ்? இட் கம்போஸ்ட் ஆஃப், அது கன்சிஸ்டிங் ஆஃப் ஃப்ரோசன் வாட்டர் ட்ராப்லெட்ஸ். யூனிஃபார்ம் அப்பியரன்ஸ், எல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ திஸ் இஸ் வாட் ஆல்டோ ஸ்ட்ராட்டஸ். தென் ஆல்டோ கியூமுலஸ், ஆல்டோ கியூமுலஸ். இந்த ஆல்டோ கியூமுலஸ்ங்கிறது எப்படி இருக்கும்னா, க்ளவுட்ஸ் ஃபிட்டட் க்ளோஸ்லி டுகெதர், க்ளோஸ்லி டுகெதர் இன் பேரலல் பேண்ட்ஸ். ஓகே, பேரலல் பேண்ட்ஸ், ஐ எக்ஸ்பிளைன் யூ வாட் இட் இஸ் நோன் ஆஸ். So this is parallel bands known as sheep cloud, sheep cloud or wool pack cloud. Okay, so this alto cumulus, in the alto cumulus soda and the clouds eppadi irukuna fitted closely, anganga ditta irukra அந்த மேகமூட்டங்கள் என்ன பண்ணுமா, எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பலவித ஷேப்ஸ் வந்து காட்டுமா, பல வடிவங்களை வந்து காட்டுமா, அப்படி தான் இந்த ஆல்டோ கியூமுலஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு பேர் ஷீப் கிளவுட்ஸ் இல்லை உல் பேக் கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்டோ கியூமுலஸ்னால் என்னது, கிளவுட்ஸ் ஃபிட்டட் க்ளோஸ்லி டுகெதர், அங்கே இங்கே அப்படி தனித்தனியாக இருக்க அந்த கிளவுட்ஸ் ஜாயின் டுகெதர் அண்ட் வந்து அது எல்லாம் ஆல் டுகெதர் பல வடிவங்களை தருமா. So that is what is known as the altocumulus and otherwise sheep clouds or wool pack clouds அப்படினு சொல்வாங்க. Then next in that is the nimbostratus. In that nimbostratus, nimbostratus. So in the clouds எப்படி இருக்கும்னா, they are layers of dark colored clouds, dark colored clouds, okay, very close to ground surface, ground surface associated with rain, snow and sleet. So the nimbostratus ங்கிறது middle cloudsல ஒரு third stage. So அது எப்படி இருக்கும், they are layer of dark colors, அப்படியே இந்த கிரவுண்ட் சர்ஃபேஸ்க்கு மேலே கருமேகம், அப்படியே கருமையாக உள்ள அந்த மேகம், அது எதை கொடுக்குமா, அதிகமான மழையும் ஸ்னோவாக சில சமயம் பனிமழையாக பொழியும் இல்லைன்னா ஸ்லீட்டு என்னது ஆலங்கட்டி மழையாகவும், இப்படி இருந்த க்ளவுட்ஸு டார்க்காகவும் எர்த் சர்ஃபேஸ்க்கு அந்த கிரவுண்ட் சர்ஃபேஸ்க்கு மேலேயே இருந்தால் இந்த மாதிரி மழையும் ஸ்னோ அண்ட் ஸ்லீட் எல்லாம் கொடுக்குமா. ஸோ திஸ் இஸ் அபவுட் தி நிம்போ ஸ்டேட்டஸ். Then next layer is the third one, that is low clouds, low clouds. So in this we are going to see, first one is stratocumulus, stratocumulus. The stratocumulus எப்படி இருக்கும் னா, grey whitish, grey whitish layer of non-fibrous, fibrous low cloud found in rounded patches,
found in rounder patches. Rounder patches at a height of. In the height le irukku mama idu. At a height of 2,500 meter to 3,000 meter. Okay. So andha time la eppadi vandu weather vandu irukum appadina associated with fair and clear weather. So இப்படி தான் அது இருக்கும் ஸோ இந்த ஸ்டாட்டோ கியூமுலஸ் அப்படிங்கிறது ஹவ் இட் வில் பி கிரே கிரே கலரில் ஒயிட்டிஷாக உள்ள ரவுண்டு கலர் ரவுண்டாக இருக்கிற பேச்சஸ் அங்கங்கே பேச்சஸாக இருக்கிற ஒரு கிளவுடு எந்த ஹைட்டில் யூ கேன் சி ஃப்ரம் 2,000 meter to 3,000 meter நம்ம வந்து இந்த மாதிரி கிளவுட்ஸை வந்து பார்க்க முடியுமா ஸோ அது வந்து எப்படி இருக்கும் ரவுண்டாக கிரே இல்லை ஒயிட் கலரில் இருக்கிற பேச்சஸ் ஸோ அதுக்கு தான் பேர் என்னது ஸ்டாட்டோ கியூமுலஸ் ஸோ இந்த மாதிரி க்ளவுட்ஸ் இருக்கும்போது வானத்தில் ஸோ அப்போ வெதர் வந்து எப்படி இருக்குமா ரொம்ப கிளியராக அப்படியே இருக்கும் மழை அந்த மாதிரி எதுவும் இருக்காது அழகான ஒரு கிளியர் வெதராக இருக்கும் ஸோ திஸ் இஸ் ஸ்டாட்டோ கியூமுலஸ் தென் நெக்ஸ்ட் வில் சி அபவுட் த ஸ்ட்ராட்டஸ் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்ட்ராட்டஸ் How it will be? The stratus will be dense, low-lying fog. Low-lying fog, like clouds, associated with rain and snow. Rain and snow. ஸோ இது எப்படி இருக்குமா டென்ஸ் லோ லைங் ஃபாக் லைக் கிளவுட்ஸ் அடர்த்தியாக அப்படியே டென்ஸாக அப்படியே ஃபாக் அப்படி என்ன இருக்குமா பனிமூட்டமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த கிளவுட்ஸ் ஓகே அடர்த்தியாக பனிமூட்டமாக இருக்குமா இது இந்த மாதிரி கிளவுட்ஸ் இருந்தால் இது என்ன கொண்டு வரும் இட் வில் கிவ் ரெயின் அண்ட் ஸ்னோ பனிமழையாக பெய்யுமா இல்லை மழையாக பெய்யுமா இந்த மாதிரி கிளவுட்ஸ் ஸ்டாட்டஸ் அப்படிங்கிற அந்த கிளவுட்ஸ் இருக்கும் போது டென்ஸ் லோ லைங் ஃபாக் ஃபாக்னால் நம்ம பனிமூட்டமாக லைக் அ கிளவுட்ஸ் அசோசியேட்டட் வித் ரெயின் அண்ட் ஸ்னோ தென் நெக்ஸ்ட் டைப் இஸ் தி கியூமுலஸ் கியூமுலஸ் ஹவ் இட் வில் பி டூம் ஷேப்டு டூம் ஷேப் டூம் ஷேப் மா டூம் ஷேப்னா எப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இசன்ட் இட் ஸோ அந்த டூம் ஷேப்ட் ஓகே வித் அ வித் அ ஃப்ளாட் ஃபேஸ் ஃப்ளாட் ஃபேஸ் ஆஃப் அ ரிசம்பிளிங் லைக் அ காலிஃப்ளவர் எப்படி இருக்குமா அது cauliflower okay resembling like a cauliflower okay and associated with fair weather associated with fair weather dome shape with a flat face often resembling a cauliflower இது எப்படி இருக்குமா இந்த டூம் ஷேப் மாதிரி இருக்குமா கீழே ஃப்ளாட்டாகவும் மேலே இப்படி டூம் ஷேப்போ பார்க்க காலிஃப்ளவர் மாதிரி இருக்குமா ஸோ இந்த மாதிரி கிளவுட்ஸ் இருக்கும் போது என்ன வரும் இந்த மேலே வெதர் வந்து அப்படியே கிளியராக இருக்கும் மழை அதெல்லாம் எதுவும் வராது ஸோ திஸ் இஸ் வாட் அ கியூமுலஸ் தென் நெக்ஸ்ட் இஸ் அபவுட் தி கியூமுலஸ் நிம்பஸ் கியூமுலஸ் நிம்பஸ் ஸோ இந்த கியூமுலஸ் நிம்பஸ் அப்படிங்கிற போது எப்படி இருக்கும் ஃப்ளஃபி ஃப்ளஃபி திக் டவரிங் தண்டர் ஸ்டார்ம் கிளவுட் தண்டர் ஸ்டார்ம் கிளவுட்ஸ் ஓகே தென் கேப்பபிள் okay clouds give heavy rain
gives. So fluffy, thick, towering thunderstorm clouds, it can able to give heavy rain, then snow and hailstorm as tornadoes. Okay, so in the madri cumulus nimbus abdingra and the clouds eppadi irukuma thicka apdi ganamma thicka apdi idiyudan koodiya malaga payaloda kud mala kudukka vendiya andha madri clouds irukuma. So appo indha mari clouds time la heavy rain varum indha thick ஃப்ளஃபியாக அப்படியே அடர்த்தியாக கனமான ஒரு இந்த தண்டர் ஸ்டார்ம் அப்படியே இடியோட அந்த புயலோட வர அந்த கிளவுட்ஸ்க்கு இந்த எதெல்லாம் இட் வில் கிவ் ஹெவி ரெயின் ஸ்னோ ஹெயில் அதாவது ஆலங்கட்டி மழை அப்படிலாம் சொல்லுவாங்களே ஹெயில் ஸ்டார்ம்ஸ் அண்ட் இட் டோர்னடோஸ் சம்டைம்ஸ் இட் கிவ் தி ஸ்டார்ம் அந்த புயல் டோர்னடோஸை கூட இது வந்து கிரியேட் பண்ணுமா அந்த மாதிரி உள்ள ஒரு கிளவுட்ஸ்க்கு பேர் தான் கியூமுலஸ் நிம்பஸ். ஸோ அது எப்படி இருக்கும் ஃப்ளஃபி திக்கா தண்டர்ஸ்டார்ம் கிளவுட்ஸ் இட் வில் கிவ் ஹெவி ரெயின் ஸ்னோ ஹெயில்ஸ்டார்ம் ஆஸ் டோர்னடோஸ். திஸ் இஸ் அபவுட் தி கிளவுட்ஸ் ஹை கிளவுட்ஸ் மிடில் கிளவுட்ஸ் அண்ட் லோ கிளவுட்ஸ். Next, we are going to see about the precipitation. Okay, the next heading is precipitation வந்து மழையா அப்படியே வர்றது அது நிறைய டைப்ஸ் வந்து இருக்குது. Okay, this is what are precipitations. Falling down of condensed water vapor in different forms is called precipitation. Na enna falling downs of condensed water vapor. What is condensed water vapor? Keela irundhu thanni evaporate aayi appadiye mele poi adu padinjirum condense aayi then only it will precipitate namakku malaya enna type la vena adu varum. That is what a precipitations, falling down of condensed water vapor in the different forms is called as a precipitation. So then what are the factors then affect the precipitations? First one is the temperature. And next one, altitude, height. Precipitations க்கு main வந்து clouds எப்படி இருக்கும் ஹைட் பிரகாரம் தான் அந்த கிளவுட்ஸ் வந்து ஹை மிடில் லோ அப்படின்னு இருக்கும். ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் தட் அஃபெக்டிங் தி ப்ரெசிபிடேஷன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டெம்பரேச்சர், நெக்ஸ்ட் இஸ் ஆல்டிடியூட், தேர்ட் ஒன் இஸ் தி கிளவுட் டைப்ஸ். என்ன மாதிரி டைப் ஆஃப் அந்த கிளவுடு இருக்குது அதை பொறுத்து அந்த மழை ப்ரெசிபிடேட் ஆகும். ஓகே, தென் ஃபோர்த் ஒன் இஸ் தி atmospheric condition. Okay, then fifth one is precipitation process. So these are the factors that affecting the precipitations. Okay, I told you what is precipitations, falling down of condensed water vapor in a different form. It may be of a hail, snow, sleet, rain, etc. So in different form is called the precipitations. And then how it will take place because of the factor, these factors affecting them, what are the temperature, altitude, clouds and atmospheric conditions and precipitation process. Then what are the type of that precipitations we are going to see now. The main forms of precipitations are follows.
What are that? The main forms of precipitation. What are the main forms? First one, drizzle. Thural solvom illama adu. Drizzle. Next is the rain. Third, sleet. Fourth one, snow. And fifth is hail. Okay, so these are the main types or forms of precipitations. First we are going to see about drizzle. Drizzle na enna na falling of numerous uniform minute droplets of water. That is what a drizzle. Falling of numerous uniform minute droplets of water with a diameter of less than 0.5 millimeter, okay, is called drizzle. Okay children, so falling of now numerous uniform அப்படியே கீழே விழற அந்த நீர் துளிகள் யூனிஃபார்மா அப்படியே மைன்யூட்டா அப்படியே ட்ராப்லெட்ஸ் ஆஃப் வாட்டரா விழறது தான். அதுக்கு பேர் தான் என்னம்மா, தட் இஸ் லெஸ் தென் 0.5 மில்லி லிட்டர்ல இருக்கிறதுக்கு பேர் தான் ட்ரிசல்ஸ். ஃபாலிங் ஆஃப் நியூமரஸ், அப்படி அதிகமாக யூனிஃபார்மாக மைன்யூட்டாக விளர்ந்த நீர்த்துளிகள், ஓகே, அதுக்கு பேர் தான் என்னது, ட்ரிசல். தூரல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, மழையாக அதிகமாக வராது, தூரம் போடுது அப்படி, தட் இஸ் வாட் அ ட்ரிசல். ஓகே, தென் ட்ரிசல் கம்பைன்ட் வித் ஃபாக் ரெடியூசஸ் visibility. So what will happen, the drizzle fog oda the panimootathoda seindu appadi varumbodhu adu enna pannuma namakku appadiye megame onnume theriyada alavukku visible ah illada alavukku megatha appadi adu uruvaakidum. That is what drizzle combined with fog reduces visibility. Nammalaala paakave mudiyadhu, appadi marachidum. Okay, fog vandu panimootam appadi marachidum. So drizzle combined with a fog reduces visibility. Okay, this is what a drizzle. And next is about the rain. Marai. Okay, next is the rain. Rain is the most widespread important form of precipitation. Precipitations la mukkiyamaana important form of precipitation is rain. Important form of precipitation, okay, in places, in the places la rain adhigama varum, in places having temperature above the freezing point. எங்கே அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட்டுக்கு மேலே டெம்பரேச்சர் அப்படி இருக்கோ அந்த இடத்துல தான் எங்கே வரும், இந்த மழை வரும். இது வந்து ப்ரெசிபிடேஷன்ஸ்லேயே ஒரு இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான ஒரு ஃபார்ம். ஓகே, ஸோ ரெயின் இஸ் த மே மோஸ்ட் வைட் ஸ்ப்ரெட் அண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபார்ம் ஆஃப் ப்ரெசிபிடேஷன்ஸ் இன் பிளேசஸ் வேர் இட் வில் ஹேப்பன்ஸ் இன் பிளேசஸ் ஹேவிங் டெம்பரேச்சர் வேர் இட் இஸ் அபவ் த ஃப்ரீசிங் point, there will happen, and normally it occurs when there is abundant moisture in the air. Moisture in the air.
எப்போ அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்கோ அப்போ தான் என்னவாகும், இது உடனே மழையா அப்படியே வந்துடும். ஸோ இட் அக்கர்ஸ் வென் தேர் இஸ் அ அபண்டன்ட் மாய்ஸ்சர் இன் த ஏர். ஸோ த டயாமீட்டர் ஆஃப் அ ரெயின் ட்ராப், டயாமீட்டர் ஆஃப் ரெயின் ட்ராப், அந்த ரெயின் ட்ராப்போட டயாமீட்டர் எவ்வளோ இருக்குன்னா மோர் தென் 5 மில்லிமீட்டர். ஸோ அதோட அளவு எப்படி இருக்குமா, 5 மில்லிமீட்டருக்கு மேலே இருக்குமா. ஸோ திஸ் இஸ் அபவுட் த ரெயின். ரெயின் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபார்ம் ஆஃப் ப்ரிசிபிடேஷன்ஸ். வேர் இட் வில் டேக் பிளேஸ், வேர் த டெம்பரேச்சர் இஸ் அபவ் த ஃப்ரீசிங் பாயிண்ட், தென் இட் இஸ் இட் அக்கர்ஸ் வேர் இட் வில் அக்கர்ஸ் வென் தர் இஸ் அபவுண்டன்ட் மாய்ஸ்சர் இன் த ஏர், தென் இட் வில் ப்ரிசிபிடேட் அண்ட் த டயாமீட்டர் ஆஃப் த ரெயின் ட்ராப் இஸ் மோர் தென் 5 மில்லிமீட்டர். Then next is about the sleet. இதுவும் ஒரு ஃபார்ம் ஆஃப் ப்ரெசிபிடேஷன். ஓகே, எஸ், ஸ்லீட் ரெஃபர்ஸ் டு ஓகே ரெஃபர்ஸ் டு ப்ரெசிபிடேஷன் இன் த ஃபார்ம் ஆஃப் பெல்லட்ஸ். இந்த பெல்லட்ஸ்னால் என்னென்னா துகள்கள், அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே சாஃப்டாக அந்த இருக்கிறது, ஓகே துகள்கள், ஓகே பொடி மாதிரி சொல்லுவாங்களே அதுதான். ஸோ பீசஸ் தட் இஸ் த மேடப் ஆஃப் ட்ரான்ஸ்பரண்ட் ஆர் ட்ரான்ஸுலண்ட் ஐஸ். அதாவது டிரான்ஸ்பரண்ட், அப்படியே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஒரு ஐஸ் துகள்கள், கட்டிகள், அதாவது பெருசாக கட்டி மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன பொடி மாதிரி பீசஸாக இருக்குமா, அதுதான் பெல்லட்ஸ். இந்த மாதிரி விழறது அந்த பேர் தான் என்னது, ஸ்லீட். ஓகே, ஸ்லீட் ரெஃபர்ஸ் டு அ ப்ரெசிபிடேஷன் இன் த ஃபார்ம் ஆஃப் பெல்லட்ஸ் மேடப் ஆஃப் ட்ரான்ஸ்பரண்ட் ஆர் ட்ரான்ஸ்லண்ட் ஐஸ். அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க ஐஸ் மாதிரி, ஐஸ் கட்டி, ஐஸ் கியூப்ஸ் பார்த்துருப்பீங்களா, அது எப்படி அப்படியே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்குமா. திஸ் இஸ் வாட் அ ஸ்லீட். அண்ட் நெக்ஸ்ட் இஃப் யூ டேக் ஸ்னோ, ஸ்னோ உங்களுக்கு தெரியும், பனி. ஸ்னோ இஸ் அ ஃபார்ம் வென் கண்டன்சேஷன் அக்கர் பிலோ ஃப்ரீசிங் பாயிண்ட். பிலோ ஃப்ரீசிங் பாயிண்ட்டுக்கு கீழே இருந்ததுனா அப்போ இந்த ஸ்னோ வந்து ஃபார்ம் ஆகுமா. இட் இஸ் த ப்ரெசிபிடேஷன்ஸ் ஆஃப் ஒப்பிக்கியோ அசப்பியோ ஒப்பிக்கோ, ஒளி பாதி ஒளி போகிறதோ இல்லை ஒளி புகாத மாதிரியோ கிறிஸ்டல்ஸ் டைப்பில் இது வந்து இருக்கும். தென் வென் தேர் இஸ் ஐஸ் கிறிஸ்டல், இந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று வந்து கொலைட் ஆகும் போது, அப்படியே உராயும் போது இந்த ஸ்னோ ஃப்ளேக்ஸ் வந்து ஹேப்பன்ஸ். ஓகே, திஸ் இஸ் அபவுட் ஸ்னோ அண்ட் ஹெயில்ஸ். ஹெயில்ஸ்னால் ஆலங்கட்டி மழை சொல்லுவாங்களோ அதுதான். ஹெயில்ஸ் ஆர் தி சங்க்ஸ் ஆஃப் ஐஸ் கிரேட்டர் தென் எவ்வளோ இருக்கும், 2 சென்டிமீட்டருக்கு மேலே அது இருக்குமா. ஸோ ஃபாலிங் ஃப்ரம் ஸ்கைஸ், ஸ்கைலேருந்து விழணும், எந்த சமயத்தில் அது விழும், ரெயின் ஸ்டாம் அப்படியே மழையோட புயலோடு மழை வரும்போதோ இல்லை இடியோட அந்த புயல் வரும்போதோ அப்போ அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த ஹெயில்ஸ் வந்து அப்படியே ஆலங்கட்டி அப்படியே மேலேருந்து ஸ்கைலேருந்து கீழே விழும். அப்படி விழற அதோடய டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர்ஸ் அளவுக்கு இருக்கும். திஸ் இஸ் அபவுட் தி types of precipitation. Okay, I think you have understood the concept. We'll see the assignment. Learn about types of clouds. I hope you have understood the concept. Thank you, children. Have a nice day.